morning students. In this chapter, ecology, last week you learned about some abiotic factors like climatic factors, edaphic factors, topographic factors. All these you learned in last class. Today you will learn about the biotic factors. Biotic means living things. Bio, biology, that means living things. So biotic factors means in environment the living things also very important role to maintain the ecosystem. So the biotic factors, that means in our world there may be two biotic things only, plants and animals. These interaction between the plants and animals of living organism is called biotic factors. So these biotic factors, it may be the effect, it may be direct or indirect to the environment. So the plants mostly which live together, all the plants, we know that plants are living in a very large number, huge number. So plants which most live in together, the community, that is called community, the living together, that is called community. But animals associated with the plants. Plants are living together. This is the interaction. So in ecology, you will learn about the abiotic factors. Next, you will learn about the biotic factors. So in biotic factors, the interaction between the living things, it means the plants and animals living together. The plants also living in community. The animals also live with the plants. So these animals associated with the plants and also some animals also affect the plant life in many ways. So these different interaction, it may be all these different interaction may be differentiated into two categories. One is a positive interaction, another one is a negative interaction. So positive interaction அப்படின்னா என்ன, நெகட்டிவ் இன்ட்ராக்ஷனாக என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ த பயாட்டிக் ஃபேக்டர்ஸ் விச் இன்க்ளூட் டூ திங்ஸ், ஒன் இஸ் அ பாசிட்டிவ் இன்ட்ராக்ஷன் அண்ட் அனதர் ஒன் இஸ் அ நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன். எஸ், ஃபர்ஸ்ட் வீ லர்ன் அபவுட் பாசிட்டிவ் இன்ட்ராக்ஷன். பாசிட்டிவ் இன்ட்ராக்ஷனில் போத் ஆர்கானிசம்ஸ் ஆர் பெனிஃபிட்டட். இப்போ பாசிட்டிவ்னா என்ன, இட் இஸ் அ பெனிஃபிட். நெகட்டிவ் மீன்ஸ் இட் மே பி சம் டிஃபெக்ட். இப்போ பாசிட்டிவ் இன்ட்ராக்ஷனில் த லிவிங் ஆர்கானிசம்ஸ் லிவ் டுகெதர் பட் போத் ஆர்கானிசம்ஸ் ஆர் கெட் த பெனிஃபிட்டட். ஸோ தே மே பி ஃபர்தர் கிளாஸ்ஃபைட் டு டூ டைப்ஸ், மியூச்சுவலிசம் அண்ட் காமன் சாலிசம். ஸோ மியூச்சுவலிசம் என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். மியூச்சுவலிசம், த நெக்ஸ்ட் காமன் சாலிசம் வி லேர்ன் அபவுட், சம் எக்ஸாம்ஸ் ஆல்சோ வி லேர்ன் இன் திஸ் சாப்டர். ஸோ ஃபர்ஸ்ட் வி லேர்ன் அபவுட் மியூச்சுவலிசம். Mutualism means both are benefited, both organisms are benefited, they are obligate association. One or one pirikave mudiyadu adhu dhaan perna, this is called obligate association. They are living together, this is called mutualism. One illana innona irukadu, both are benefited. Idnala ora organisathnala innora organism benefit, andha organismala idhukkum benefit, this is called mutualism. Adhukku good example nu pathina, we can say the nitrogen fixation bacterium. You may learn in lower class also, rhizobium. Rhizobium is a good soil bacterium. They live in soil. These rhizobium bacterium which associate with the some root of higher plants, like root of leguminous plants and nodules, root nodules. You may learn in lower class, the rhizobium which associate with the root nodules to fix the atmospheric nitrogen into the soil. So plants need nitrogen for growing. The bacterium, they need shelter and food. These shelter and food provided by the plants, and also the bacterium which provide the nitrogen to the growing plants. So this is called symbiotic association. Rendu organism me idhula benefit irukku. Idhukku good example, some root nodules we can observe in some leguminous plants. The leguminous plants la observe pannalam. இந்த லெக்யூமினஸ் பிளான்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா, ரைசோபியம் பாக்டீரியம், தே ஆர் சிம்பியாட்டிக் அசோசியேஷன். இந்த பாக்டீரியமும் இந்த ரைசோபியம் பாக்டீரியமும் சம் லெக்யூமினஸ் பிளான்ஸும் அசோசியேட் ஆகி வாழ்கிறதுக்கு தான் குட் எக்ஸாம்பிள் மியூச்சுவலிசம். ஸோ பிளான்ஸும் சம் பாக்டீரியமும் அசோசியேட் ஆகிருது, திஸ் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் மியூச்சுவலிசம். சம் அதர் எக்ஸாம்பிள், சம் வாட்டர் வாட்டர் பிளான்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அசோலா, அசோலான்னு ஒரு பிளான்ட் இருக்குது. இந்த இதுதான் ரூட் நாடியூல்ஸ் பிளான்ஸ். இந்த ரூட் நாடியூல்ஸில் பார்த்தீங்கன்னா சம் பாக்டீரியம், ரைசோபியம் இதெல்லாம் இருக்கும். இந்த பாக்டீரியம் இதோட அசோசியேட் இருக்கிறதுல ரெண்டுக்குமே பெனிஃபிட். நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம் அசோலா. இந்த அசோலா இஸ் அ வாட்டர் ஃபர்ன், ஹைட்ரோஃபைட்ஸ். இது வந்து வாட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ஸ். இதுக்கும் ஒரு சிம்பியாட்டிக் அசோசியேஷன்.
தீஸ் வாட்டர் பிளான்ட்டோட ரூட்டில் சம் சைனோ பேக்டீரியம் அசோசியேட், எக்ஸாம்பிள் அனபீனா. இந்த அசோசியேஷனுக்கு பேர்னா மியூச்சுவலிசம். ஸோ தே ஆல்சோ ஹெல்ப் போத் ஆஃப் தம், தே ஆர் பெனிஃபிட்டட். அனதர் ஒன் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அனபீனா, அனபீனா இஸ் ஆல்சோ அனதர் ஒன் பேக்டீரியம் விச் ஆர் அசோசியேட் வித் த கொரலாய்டு ரூட்ஸ் ஆஃப் சைக்கஸ். சைக்கஸ் லார்ஜ் ஜிம்னோஸ்பம், ஜிம்னோஸ்பம் ட்ரீயில் அதோட ரூட்டுக்கு மேலே அந்த ரூட்டோட அவுட்டர் சர்ஃபேஸில் எக்டோட்ராபிக் மைக்ரோரைசன் சொல்லுவோம். அந்த மாதிரி கொரலாய்டு ரூட் நல்லா அசோசியேட் ஆகிருக்குது. திஸ் இஸ் கால்டு அனபீனா அண்ட் கொரலாய்டு சிம்பியாட்டிக் அசோசியேஷன். வி கேன் அப்சர்வ் ஜிம்னோஸ்பம் ட்ரீ. அண்ட் சம் ஆஃப் த சிம்பியாட்டிக் அசோசியேஷனுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சயனோபாக்டீரியம் நாஸ்டாக். இந்த நாஸ்டாக்கை அசோசியேட் வித் த ஆன்தோசரஸ் ஆஃப் பிரையோஃபைட்ஸ். இந்த பிரையோஃபைட்ஸில் இருக்கக்கூடிய பிளான்ட்டில், பிரையோஃபைட்ஸில் இருக்கக்கூடிய ஆன்தோசரஸ் குரூப் ஆஃப் பாக்டீரியா பிளான்ட்ஸும் சயனோபாக்டீரியம் நாஸ்டாக்கும் ஒரு சிம்பியாட்டிக் அசோசியேஷன் இருக்குது. ஸோ திஸ் இஸ் த மியூச்சுவல் பெனிஃபிட். அண்ட் ஆல்சோ வேஸ்ட் ப்ரெசன்ட் இன் ஃபிக் ஃப்ரூட்டில், ஃபிக் பிளான்ட்டில், அந்த ஃபிக் ஃப்ரூட்ஸில் இந்த வேஸ்ட் அசோசியேட்டும் போத் ஆர் பெனிஃபிட். திஸ் ஆல் தீஸ் ஆர் த சம் ஆஃப் த எக்ஸாம்பிள் ஃபார் மியூச்சுவலிசம். நைட்ரஜன் ஃபிக்சேஷன், அசோலா, அனபீனா, நாஸ்டாக் அண்ட் வேஸ்ட் அண்ட் ஆல்சோ லைக்கன்ஸ். லைக்கன்ஸ் யூ மே லேர்ன் ஃப்ரம் லோயர் கிளாஸ் இட் செல்ஃப். லைக்கன்ஸ் இஸ் நத்திங் பட் அ சிம்பயாட்டிக் அசோசியேஷன் வித் ஆல்கே அண்ட் ஃபங்கஸ். ஆல்கையும் ஃபங்கஸும் சேர்ந்து வாழக்கூடிய, ஆல்கைனால் ஃபங்கஸ்க்கு பெனிஃபிட், ஃபங்கஸ்னால ஆல்கைக்கு பெனிஃபிட். என்ன பெனிஃபிட்? ஆல்கை வந்து ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி ஃபங்கஸ் கொடுக்கும். ஃபங்கஸால் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ண முடியாது. தே அப்சர்வ் த வாட்டர் அண்ட் மினரல்ஸ் அண்ட் ப்ரொவைட் டு த ஆல்கே. ஸோ திஸ் இஸ் கால்ட் த சிம்பயாட்டிக் அசோசியேஷன். திஸ் இஸ் கால்ட் மியூச்சுவலிசம். அண்ட் ஆல்சோ சம் ஆஃப் த ஃபங்கஸ் அசோசியேட் வித் த ரூட் ஆஃப் ஹையர் பிளான்ட்ஸ், தட் இஸ் கால்ட் மைக்ரோரைசே. தே ஆல்சோ குட் எக்ஸாம்பிள் ஃபார் மியூச்சுவலிசம். தட் இஸ் கால்ட் மியூச்சுவலிசம். நெக்ஸ்ட் யூ வில் லேர்ன் அபவுட் த காமன் சாலிசம். காமன் சாலிசத்தில் பார்த்தீங்கன்னா டூ ஆர்கனிசம்ஸ் லிவிங் டுகெதர் பட் ஒன் இஸ் கெட் பெனிஃபிட்டட் பட் அதர் இஸ் இட் மே பி நெய்தர் பெனிஃபிட்டட் ஆர் நார் ஹார்ம்டு. அது இன்னொரு ஆர்கனிசத்துக்கு பெனிஃபிட் இருக்கலாம், இல்லை அது அஃபெக்டும் ஆகலாம், இல்லை அது அது வந்து காமன் சாலிசம். ஆனால் ரெண்டு சேர்ந்து தான் வரும். ஒன் கெட் பெனிஃபிட்டட், அனதர் ஒன் ஆர்கனிசம் இட் மே பி நெய்தர் பெனிஃபிட்டட் நார் ஹார்ம். திஸ் இஸ் கால்டு காமன் சாலிசம். திஸ் இஸ் கால்டு காமன் சாலிசம். இந்த காமன் சாலிசத்தில் எந்த ஆர்கனிசம்ஸ் பெனிஃபிட் ஆகுதோ அந்த ஆர்கனிசத்துக்கு பேர் காமன் சேல். காமன் சேல் தீஸ் ஆர்கனிசம், எந்த ஆர்கனிசம் பெனிஃபிட் ஆகுதோ அதுக்கு பேர் காமன் சேல். எந்த ஆர்கனிசம்ஸ், எந்த ஸ்பீசிஸ் இட் மே பி வெல் அதர் ஸ்பீசிஸ் தே ஆர் கால்ட் ஹோஸ்ட். எந்த ஆர்கனிசம்ஸ் அஃபெக்ட் ஆகுதோ இல்லை ஹார்ம் ஆகுதோ அதுக்கு பேர் என்ன? ஹோஸ்ட். ஸோ தீஸ் ஆர் த குட் எக்ஸாம்பிள். இதுக்கும் சில எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். காமன் சாலிசம்ன்றது என்னென்னா த இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த டூ ஆர்கனிசம்ஸ், ஒன் இஸ் பெனிஃபிட்டட் பட் அனதர் ஒன் இஸ் நெய்தர் பெனிஃபிட்டட் ஆர் நாட் ஹார்ம்டு. இதில் பெனிஃபிட் ஆகக்கூடிய ஆர்கனிசத்துக்கு பேர் காமன் சேல். இந்த காமன் சாலிசத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எபிஃபைட்ஸ் இஸ் அ குட் எக்ஸாம்பிள். எபிஃபைட்ஸ் ஆர் த பிளான்ஸ் விச் க்ரோ ஆன் த அனதர் ட்ரீ, த ட்ரங்க் ஆஃப் த ட்ரீ. தீஸ் பிளான்ஸ் ஆர் குட் எக்ஸாம்பிள். வேண்டா, வேண்டான்னு ஒரு பிளான்ட். சீ தட் த பிக்சர். திஸ் இஸ் த வேண்டா பிளான்ட். திஸ் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் எபிஃபைட்டிக் பிளான்ட்ஸ். In the plant, we can observe two types of roots. One is a clinging root, another one is a velamen root. This is the two types of roots we can observe in this epiphytic plants. It is the epiphytic plants which mostly grow on the forest area, tropical rainforest area. Romba mala adhigama payakudiya tropical rainforest la indha mari epiphytic plants we can observe. In the epiphytic plant la or special idu vandu common solidsukku or good example. ஏன்னா இது இந்த பிளான்ட் வந்து இட் கெனாட் க்ரோ ஆன் த சாயில், தே க்ரோ ஆன் தி ட்ரங்க் ஆஃப் த அனதர் ட்ரீ. இந்த எபிஃபைரிக் பிளான்ட்ஸுக்கு இன்னொரு பேர் என்ன? ஆர்கிட்ஸ்னு சொல்லலாம். இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் ஆர்கிட்ஸ். தே க்ரோ ஆன் த அனதர் ட்ரங்க் ஆஃப் த ட்ரீ. இந்த எபிஃபைரிக் பிளான்ட்ஸில் ரெண்டு டைப் ஆஃப் ரூட் இருக்குது. ஒன்று ஒரு டைப் ஆஃப் ரூட்டுக்கு பேர் என்ன? கிளிங்கிங் ரூட் ஃபார் க்ரீப்பிங் ஆன் த ட்ரங்க் ஆஃப் த ட்ரீ. இன்னொரு ரூட் பார்த்தீங்கன்னா வெலாமன் ரூட்டுன்னு பேர். அந்த ரூட்டுக்கு பேர் என்ன? வெலாமன் ரூட். தே ஆர் ஃப்ரீலி ஸ்விம் இன் ஏர். இந்த வெலாமன் ரூட் என்ன ஆகுனா தே ஆர் ஃப்ரீலி ஃப்ளோட்டிங் ஆன் த ஏர். இந்த வெலாமன் ரூட்டில் ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிஷ்யூஸ் இருக்குது. அந்த டிஷ்யூஸ்க்கு பேர் என்ன? வெலாமன் டிஷ்யூஸ் ஆர் ஸ்பாஞ்சி டிஷ்யூஸ். இந்த ஸ்பாஞ்சி டிஷ்யூஸ் ஆர் வெலாமன் டிஷ்யூஸ், தே அப்சர்வ் த வாட்டர் ஃப்ரம் த மாய்ஸ்ட் ஏர். இது என்ன ஆகுதுன்னா இந்த பிளான்ட் இந்த பிளான்ட்ஸ் க்ரோ ஆன் தி அனதர் ட்ரங்க் ஆஃப் த ட்ரீ பட் டஸ் நாட் அஃபெக்ட் த ட்ரீ. இட் இஸ் ஒன்லி யூஸ் த ட்ரீ ஃபார் ஷெல்டர். இந்த பிளான்ட்னால் அந்த ஹோஸ்ட் பிளான்ட்டுக்கு எந்த ஒரு அஃபெக்டும் கிடையாது. இட்ஸ் ஒன்லி ஃபார் இட் கிவ்ஸ் தே ஆர் அட்டாச்ட் ஆன் த ட்ரீ. ஆனால் இதுக்கு தேவையான பிளான்ட், இதுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் இட் கேன் ப்ரிப்பேர் பை ஃபோட்டோ சிந்தசிஸ் பை ஓன். அப்போ வாட்டரும் எங்கேருந்து கிடைக்குது? தே வாட்டர் அப்சர்வ் த வாட்டர் ஃப்ரம் த மாய்ஸ்ட் ஏர்.
So that's why they have the special type of roots are present. Velamen is the spongy tissues. They do not harm the host plant. So this is the good example for common solism. Epiphytes, Vanda, a good example, Vanda plant. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். மெனி ஆர்கிட் பிளான்ட்ஸ், ஃபர்ன்ஸ், லயனாஸ், இது எல்லாமே என்ன காமன் செல்ஸுக்கு எக்ஸாம்பிள். ஹேங்கிங் மாசஸ், மணி பிளான்ட்டு, வீட்லேயே நம்ம வளர்ப்போம் மணி பிளான்ட், தே ஆல்சோ ஒன் ஆஃப் த எபிஃபேட்டிக் பிளான்ட்ஸ். தே ஆல்சோ குட் எக்ஸாம்பிள் ஃபார் காமன் செல்ஸ். மணி பிளான்ட் அண்ட் அஸ்னியா, லைக்கன்ஸ், இதெல்லாம் சம் எக்ஸாம்பிள் ஃபார் எபிஃபேட்டிக் பிளான்ட்ஸ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் மாசஸ், இதுவும் தே ஆர் மோஸ்ட்லி க்ரோ ஆன் த ஸ்பானிஷ் மாசஸ்ன்றது எங்கே க்ரோ ஆகுன்னா பார்க் ஆஃப் த ஓக் ட்ரீ ஆர் பைன் ட்ரீல க்ரோ ஆகக்கூடிய ஒரு மாசஸ் பிளான்ஸ், பிரையோஃபைட்ஸ் ஸ்பானிஷ். ஸோ இதெல்லாம் என்னாகுனா தட் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் காமன் செல்ஸ். ஸோ பாசிட்டிவ் இன்ட்ராக்ஷனில் டூ டைப்ஸ் இருக்குது, ஒன் இஸ் அ மியூச்சுவலிசம், அனதர் ஒன் இஸ் அ காமன் சாலிசம். நெக்ஸ்ட் யூ வில் லேர்ன் அபவுட் த நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன். நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன் தட் மீன்ஸ் the interacting between the two organisms, one of the interacting species are benefited but other is harmed, that is called negative interaction. One vandu nalla benefit agum, innoru vandu severe affect agum, this is called a negative interaction. They may be yen affect agudhu appdi nu paathina for predation, parasitism or competition or amensalism, idella idla some example for negative interactions. First paathina predation. ப்ரிடேஷன்றது பார்த்தீங்கன்னா ஒன் ஆர்கானிசம்ஸ் விச் கேப்சர் அண்ட் அனதர் கேப்சர் த அதர் ஆர்கானிசம்ஸ் அண்ட் கில்ஸ் அண்ட் ஈட்ஸ். ஸோ ஒன்று வந்து இன்னொரு ஆர்கானிசத்தை கேப்ச் பண்ணி அதை கில் பண்ணி ஈட் பண்ணுது. ஸோ தே ஆர் கால்ட் ப்ரிடேட்டார். ஸோ த ஸ்பீசிஸ் விச் இஸ் கில்டு இஸ் கால்டு ப்ரே. எந்த ஆர்கானிசத்தை கில் பண்ணுதோ அந்த ஆர்கானிசத்துக்கு பேர் ப்ரே. எந்த ஆர்கானிசம் வேட்டையாடுதோ அந்த ஆர்கானிசத்துக்கு பேர் ப்ரெடேட்டார்ஸ். So species which kill is called predators, species which is killed is called prey. The species which is kill is called predator. எது kill பண்ணுதோ அதுக்கு பேர் predators, எது கொல்லப்படுதோ killed that is called prey. So இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மான், டீர் எடுத்துக்கோ. டீர் வந்து லயனோட ப்ரே, லயன் வந்து ப்ரெடேட்டார்ஸ். லயன் என்ன பண்ணும், டீரை ஈட் பண்ணும். அப்போது டீர் வந்து இன்னொரு லயனுக்கு வந்து ப்ரே, லயன் வந்து ப்ரெடேட்டர்ஸ், வேட்டையாடக்கூடிய அனிமல். ஸோ திஸ் இஸ் கால்ட் ப்ரெடேஷன். இட்ஸ் அ நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன். ரெண்டுக்குமே இன்ட்ராக்ஷன், ஒன்று வந்து பெனிஃபிட் ஆகுது, ஒன்று வந்து ஹார்ம்ஃபுல் ஆகுது. திஸ் இஸ் கால்ட் நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன். இதே ப்ரெடேஷனுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வி கேன் சே த இன்செக்டிவோரஸ் பிளான்ஸ். இன்செக்டிவோரஸ் பிளான்ஸ்னா தெரியும், த பிளான்ஸ் விச் க்ரோ ஆன் தி saline soil, because due to the deficiency of nitrogen they can capture the some insects and digest and get the nitrogen. So in the plant la pathina nitrogen kammiya irukkudi edathila indha plant grow aagradhanaala nitrogen ku mattum insects catch panni eat pannudhu. So idhila plant vandu predators, insects vandu prey. So endha insects eat pannudho andha house fly indha mari small insects la perna prey. So the nepenthe idhila enna enna plant la indha mari insect or plants ku example pathina ட்ரஸிரா, ட்ரஸிரான்னு ஒரு பிளான்ட் இருக்குது. இட்ஸ் ஆல்சோ ஒன் சன்டியூ பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இன்னொரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா நெப்பன்திஸ், இதெல்லாம் லோயர் கிளாஸ்லேயே படிச்சிருப்பீங்க, பிக்சர் பிளான்ட் நெப்பன்திஸ். அதேமாதிரி வீனஸ் ஃப்ளை ட்ராப், டயனோயா, இது மாதிரி பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா யூட்ரிக்லேரியா, பிளேடர், லீஃப் பிளேடர்னு சொல்லுவோம். லீஃப் வந்து பிளேட் மாதிரி மாதிரி இருக்கும், விச் கேப்ச் த இன்செக்ட்ஸ் அண்ட் டைஜஸ்ட் தம். ஸோ ஆல் தீஸ் பிளான்ட்ஸ் ஆர் கால்ட் ப்ரெடேட்டர்ஸ், விச் கன்சியூம்ஸ் த இன்செக்ட்ஸ், விச் கன்சியூம்ஸ் த இன்செக்ட்ஸ் அண்ட் டைஜஸ்ட் தம். ஸோ திஸ் இஸ் கால்ட் இன்செக்டிவோரஸ் பிளான்ட்ஸ், ஏ குட் எக்ஸாம்பிள் ஃபார் ப்ரெடேஷன். நெக்ஸ்ட் ப்ரெடேட்டர்ஸ்க்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா மோஸ்ட்லி ஹெர்பிவோர்ஸ், கவு, கேட்டில், கேமல், அதேமாதிரி சம் டீர், ஆல் தீஸ் ஆர் ஹெர்பிவோர்ஸ். பிளான்ட் ஈட்டிங் அனிமல்ஸ் ஆர் கால்ட் ஹெர்பிவோர்ஸ். இது என்ன பண்ணால், இட் கிரேசிங் த ஹர்ப்ஸ், ஷ்ரப்ஸ் அண்ட் ட்ரீஸ். இது மேயறதுனால என்னதுன்னா பிளான்ட்ஸ் வில் அஃபெக்டட். ஸோ பிளான்ட்ஸ் ஆர் ப்ரே ஃபார் தீஸ் ஹெர்பிவோர்ஸ், ப்ரெடேட்டர்ஸ். நியர்லி 25% ஆஃப் ஆல் இன்செக்ட்ஸ், ஒரு ஒரு செடி வச்சிங்கன்னா தெரியும், அந்த பிளான்ட்டில் நிறைய இன்செக்ட்ஸ் வந்து உட்காந்துருக்கும். இந்த இன்செக்ட்ஸ் வந்து இட்ஸ் அ இந்த இன்செக்ட்ஸ்லாம் பிளான்ட்டை ஈட் பண்ணுறதுனால இந்த இன்செக்ட்ஸ்க்கு ஒரு பேர் இருக்குது, தட் இஸ் கால்ட் ஃபைட்டோஃபேகஸ். த ஃபீட் ஆன் பிளான்ட் சாப்ஸ், இது ரொம்ப முக்கியமான க்வெஸ்டின். ஃபைட்டோஃபேகஸ், ஃபைட்டோஃபேகஸ்னா சம் ஸ்மால் இன்செக்ட்ஸ், தே ஈட்டிங் த பிளான்ட் சாப். ஸோ தே அஃபெக்ட் த பிளான்ட்ஸ். ஸோ பிளான்ட்ஸ் ஆர் த ப்ரே, த ஹெர்பிவோர்ஸ் ஆர் இன்செக்ட்ஸ்
and cattle, all these are called predators. So this is the some of the example for predators. So in the predators, when the plants escape, they can change their structure. So many defense mechanisms we can observe in plants. ஏன்னா ப்ரெடேட்டர்ஸ் வந்து கிரேசிங் பண்ணுறதுனால பிளான்ஸ் வந்து சஃபர் ஆகிறதுனால தே சேஞ்ச் தேர் அடாப்டேஷன்ஸ் தட் இஸ் கால்ட் அடாப்டேஷன்ஸ் தே சேஞ்ச் தேர் பிஹேவியர் மெனி டிஃபென்ஸ் மெக்கானிசம் யூ கேன் அப்சர்வ் சம் ஆஃப் த எக்ஸாம்பிள் ஐ வில் லிஸ்டட் ஒன் இஸ் அ கேலோட்ராப்ஸ் கேலோட்ராப்ஸ் அப்படின்ற ஒரு பிளான்ட் இருக்குது கேலோட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா தே ப்ரொடியூஸ் ஹைலி பாய்சனஸ் கார்டியாக் கிளைக்கோசைட்ஸ் அப்படின்னு ஒரு கெமிக்கல் செக்ரெட் ஆகுது இந்த கேலோட்ராப்ஸ் பிளான்ட்ஸ் நமக்கு தெரியும் சின்ன பிளேஸில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ்லாம் நிறைய எக்கு லேயிங் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் இந்த கேலோட்ராப்ஸில் பார்த்தீங்கன்னா the highly poisonous cardiac glycosides and the poisonous chemical cardiac glycosides secrete ஆகிறதுனால இன்செக்ட்ஸ் வந்து அதை ஈட் பண்ணுறதுக்கு இட் வில் கில் த இன்செக்ட்ஸ் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டொபாக்கோ டொபாக்கோ பிளான்ட் ப்ரொடியூசஸ் நிக்கோட்டின் அண்ட் காஃபி இந்த மாதிரி சம் ட்ரக் பிளான்ட் ட்ரக் கெமிக்கல் செக்ரெட் ஆகுது இட் ப்ரொடியூஸ் த கஃபீன் சின்கோ கஃபீன் அப்படின்ற கெமிக்கல் செக்ரெட் ஆகிறதுனால த பிளான்ட் த இன்செக்ட் டஸ் நாட் அஃபெக்ட் த டொபாக்கோ பிளான்ட் ஸோ இதெல்லாம் பிளான்ட்டோட செல்ஃப் டிஃபென்ஸ் மெக்கானிசம் அதேமாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சின்கோனா சின்கோனான்ற பிளான்ட் நமக்கு தெரியும் விச் இஸ் ப்ரொடியூஸ் த குயினைன் குயினைன் இஸ் அ ஆன்டி மலேரியல் ட்ரக்காக யூஸ் பண்ணுறாங்க இந்த சின்கோனா பிளான்ட்ல கூட குயினைன் இருக்கிறதுனால சம் இன்செக்ட்ஸ் அந்த பிளான்ட்டை இன்ஃபெக்ட் பண்ணாது அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சம் தான்ஸ் நிறைய முள்ளுலாம் வந்திருக்கும் போகேன் வில்லா பிளான்ட்ல பார்த்துருக்கலாம் தாழ்பூ செடின்னு சொல்லுவோம் தாழ்பூ நம்ம ஸ்கூல் கேம்பஸ்க்கு ஃப்ரண்ட்ல கூட இருக்கும் போகேன் வில்லா அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தான்ஸ் இருக்கும் இந்த தான்ஸ் இஸ் ஒன் ஆஃப் த தெர் இஸ் அ டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஃப்ரம் த இன்செக்ட்ஸ் அதேமாதிரி ஸ்பைன்ஸ் இன் ஒப்பன்ஷியா சம் லேட்டக்ஸ் ஆன் கேக்டி கேக்டஸ் பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் ஃபார்ம் ஆகும் இதெல்லாம் என்னன்னா தே ஆர் ப்ரொடெக்ட் த பிளான்ட்ஸ் ஃப்ரம் த ப்ரெடேட்டர்ஸ் ஸோ பிளான்ஸுக்கும் சென்சேஷன் இருக்குது தே ஆர் சேஞ்ச் தியர் பிஹேவியர் வென் த இன்செக்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஆர் கிரேசிங் தே சேஞ்ச் தியர் அனாட்டாமிக்கல் அடாப்டேஷன்ஸ் ஸோ லைக் திஸ் ஸ்பைன்ஸ் ஃபார்மேஷன் அண்ட் தான்ஸ் ஃபார்மேஷன் சம் லேட்டக்ஸ் ஆர் செக்ரீட்டட் டு அவாய்ட் த கிரேசிங் ஆஃப் அனிமல்ஸ் ஸோ திஸ் இஸ் த சம் ஆஃப் த மெக்கானிசம் ஆஃப் டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஆஃப் பிளான்ஸ் நெக்ஸ்ட் நெகட்டிவ் இன்ட்ராக்ஷனில் செகண்ட் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாராசிட்டிசம் பாராசிட்டிசம்னா நமக்கு தெரியும் பாராசைட்ஸ் மோஸ்ட்லி இந்த இன்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்மாலஸ்ட் ஆர்கனிசம்ஸ் இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த லார்ஜர் பார்ட்னர் ஸ்மால் பார்ட்னர் வித் லார்ஜர் பார்ட்னர் நம்ம பாடியிலே சொல்லலாம் நம்ம தலையில் பெயின் இருக்கிறதெல்லாம் ஸ்மால் பார்ட்னர் இதில் ஒரு ஆர்கனிசம் சிவியர் அஃபெக்ட் ஆகுது தெர் இஸ் அ லார்ஜர் பார்ட்னர் எஸ்பெஷலி லார்ஜர் பார்ட்னர் சிவியர்லி அஃபெக்டட் த ஸ்மாலர் பார்ட்னர் ஆர் கால்டு பாரசைட்ஸ் ஸோ லார்ஜர் பார்ட்னர் இஸ் அஃபெக்டட் ஆர் ஹார்ம்ட் த ஸ்மாலர் பார்ட்னர் ஆர் தே ஆர் பெனிஃபிட்டட் ஸோ திஸ் இஸ் கால்ட் பாராசிட்டிசம் இந்த பாராசிட்டிசில் ரெண்டு டைப் இருக்குது ஒன் இஸ் கால்ட் ஹோலோ பாராசைட்ஸ் அனதர் ஒன் இஸ் அ ஹெமி பாராசைட்ஸ் ஹோலோ பாராசைட்ஸ் மீன்ஸ் த டோட்டல் பாராசைட் ஹோலோ அப்படின்னா என்னென்னா டோட்டல் ஹெமி பாராசைட்ஸ் மீன்ஸ் ஹாஃப் ஆஃப் தம் தே ஆர் அஃபெக்ட் த ஹோஸ்ட் பிளான்ட் ஸோ தீஸ் டூ வி வில் லேர்ன் நவ் ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் அ ஹோலோ பாராசைட்ஸ் ஹோலோ பாராசைட்ஸ் மீன்ஸ் த ஆர்கனிசம்ஸ் டிபெண்ட் அப்பான் த ஹோஸ்ட் பிளான்ட் for the entire nutrition adukku theviyana full food shelter everything is there depending on the parasites there is called holo parasite or total parasite a good example for that cascuta abin or plant cascuta see that the picture this is the cascuta plant in the cascuta plant vandu it does not grow in independently they are depending on the other plants idhula pathina theriyum they are grow on the other trunk of the tree like this they are a creeping movement in the plant and adana the cascuta is a total parasite because due to the absence of green pigments they cannot prepare their own food they are depending on the host plant so they penetrate deeply into the host plant of the xylem and phloem and suck the nutrition adala pathina and the host plant oda xylem phloem kulaga poi they absorb the and the plant absorb panakudiya food water in the cascuta vandu absorb panikum this is called டோட்டல் பேரசைட் இது மோஸ்ட்லி எந்த பிளான்ட்ல க்ரோ ஆகுனா அக்கேசியா ட்ரான்டா இந்த மாதிரி பிளான்ட்லாம் இந்த கஸ்டர்ட் பிளான்ட் க்ரோ ஆகி அதோட க்ரோத் அஃபெக்ட் பண்ணி இது மட்டும் சக் பண்ணி க்ரோ ஆகும் திட் இஸ் கால் டோட்டல் பேரசைட் அதேமாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இந்த பெலனோபோரா அதேமாதிரி ரெஃப்ளசியா இதெல்லாம் சம் எக்ஸாம்பிள் ரெஃப்ளசியா நமக்கு தெரியும் வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃப்ளார் உலகத்துலேயே மிகப்பெரிய ஃப்ளார் எதுனா இந்த ரெஃப்ளசியா ஃப்ளாரு இந்த இது இந்த ரெண்டுமே என்னென்னா குட் எக்ஸாம்பிள் ஃபார் டோட்டல் பேராசைட் ஆஃப் ரூட் மோஸ்ட்லி ஹையர் பிளான்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்த ரூட்டில் இது க்ரோ ஆகிறதுனால திஸ் இஸ் கால்டு ரூட் பேராசைட் பிளான்ட்டுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லணும்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெமி பேராசிட். ஹெமி பேராசிட்ஸ் மீன்ஸ் தே கேன் ப்ரிப்பேர் தேர் ஓன் ஃபுட் பை தி ப்ராசஸ் ஆஃப் ஃபோட்டோசிந்தசிஸ். இது இதால் இந்த ஆர்கனிசத்தால் ஃபுட்டை ஓனாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். பட் ஒன்லி தே கெட்டிங் த அதர் ஆர்கனிசம்ஸ் ஃபார் ஷெல்டர் அண்டு வாட்டர் அண்ட் மினரல்ஸ். தே டெரைவ் ஒன்லி வாட்டர் அண்ட் மினரல்ஸ் ஃப்ரம் த ஹோஸ்ட் பிளான்ட். திஸ் இஸ் கால்ட் ஹெமி பேராசைட். பட் தே கேன் ப்ரிப்பேர் தேர் ஓன் ஃபுட். ஸோ தீஸ் ஹெமி பேராசைட்டுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஸ்கம். விஸ்கம் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் விஸ்கம் அண்டு லாரன்ஸ் லாரன்தஸ். தீஸ் ஆர் த குட் எக்ஸாம்பிள் ஃபார் பார்சியல் பேராசைட் ஆர் ஹெமி பேராசைட். ஹெமி பேராசைட்க்கு இன்னொரு பேர் என்ன பார்சியல் பேராசைட்னு சொல்லலாம். அதேமாதிரி சாண்டலம் சாண்டல்வுட் இஸ் ஆல்சோ குட் எக்ஸாம்பிள் ஃபார் பார்சியல் பேராசைட். ஸோ சி தட் பிக்சர். திஸ் இஸ் கால்டு திஸ் இஸ் த விஸ்கம் பிளான்ட். விஸ்கம் இட்ஸ் அ பார்சியல் பேராசைட். ஸோ தீஸ் பிளான்ட்ஸ் தே ஹாவ் த குளோரோஃபில். தே கேன் ப்ரிப்பேர் தேர் ஓன் ஃபுட் பட் தே ஆர் சக்கிங் த வாட்டர் அண்ட் மினரல்ஸ் ஃப்ரம் த ஹோஸ்ட் பிளான்ட். ஸோ திஸ் இஸ் கால்ட் ஹெமி பேராசைட் ஆர் பார்சியல் பேராசைட். இந்த ஹெமி பேராசைட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஃப்ரூட் இருக்குது. தே சக்கிங் த வாட்டர் மினரல்ஸ் ஃப்ரம் த ஹோஸ்ட் பிளான்ட் ஃபார் தேர் ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஃப்ரூட். வித் ஹெல்ப் ஆஃப் ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஃப்ரூட் தேர் இஸ் கால்ட் ஹாஸ்டோரியல் ரூட்ஸ். இதுதான் முக்கியமான ஒன் மார்க் க்வெஸ்சன்ஸ். அதாவது பார்சியல் பேராசைட்டில் தே ஹாவ் த ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஃப்ரூட் இஸ் ப்ரெசன்ட் ஃபார் சக்கிங் த வாட்டர் அண்ட் மினரல்ஸ் ஃப்ரம் த ஹோஸ்ட் பிளான்ட். திஸ் இஸ் கால்ட் ஹாஸ்டோரியல் ரூட்ஸ். நெக்ஸ்ட் நெகட்டிவ் இன்ட்ராக்ஷனில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டைப் என்னென்னா காம்படிஷன். காம்படிஷன்றது பார்த்தீங்கன்னா த டூ இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த டூ ஆர்கானிசம்ஸ். பட் போத் த டூ ஆர்கானிசம்ஸ் ஆர் டூ ஸ்பீசிஸ் ஆர் சிவியர்லி அஃபெக்டட் ஆர் சிவியர்லி ஹார்ம்ட். திஸ் காம்படிஷன் இட் மே பி இன் குரூப் ஆஃப் பாப்புலேஷன் சிவியரஸ்ட் பாப்புலேஷன் தட் ஹேஸ் அ லார்ஜ் இர்ரெகுலர் டிஸ்ட்ரிபியூஷன். ஏன் அப்படி இருக்குன்னா நிறைய அங்கங்கே நிறைய லார்ஜ் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிறதுனால தே மே பி காம்படிஷன் பிட்வீன் தி டூ ஸ்பீசிஸ். This is, there may be two types of competition. One is called inter-specific competition and another one is intra-specific competition. So competition is also one of the negative interaction. So negative interaction, we have three paths. First one is predation, second one is a parasitism, then third one is a competition. Competition may be three types, two types, interaction, intra-specific competition and inter-specific competition. First we learn about intra-specific competition. இன்ட்ராஸ்பெசிஃபிக் காம்படிஷன் மீன்ஸ் த காம்படிஷன் அமங் த சேம் ஸ்பீசிஸ். ஒரே ஸ்பீசிஸ்க்குள்ளக்க காம்படிஷன் இருந்துச்சுன்னா திஸ் இஸ் கால்ட் இன்ட்ராஸ்பெசிஃபிக் காம்படிஷன். திஸ் இஸ் வெரி சிவியர்லி அஃபெக்டட் பிகாஸ் த நீட்ஸ் ஆர் சேம். இப்போ ஒரே மாதிரியான இப்போ ஒரு ஒரு இடத்துல ஃப்ராக் அதிகமாக இருக்குதுன்னா ஃப்ராகுக்கு தேவையான இன்செக்ட்ஸ் நிறைய கிடைக்கணும். இல்லை ஸ்னேக் அதிகமாக இருக்குதுன்னா ஃப்ராக் நீடு. ஸோ அப்போது ஒரே மாதிரி இப்போ ஃப்ராகுக்குள்ளக்கே காம்படிஷன். ஸோ தே சிமிலர் ரெக்யர்மெண்ட்ஸ் ஆஃப் ஃபுட்டு ஹேபிடேட் அண்ட் பாலினேஷன். ஸோ த அடாப்ட் த மேபி சிவியர் காம்படிஷன் இட் வில் அஃபெக்ட் சிவியர்லி ஆஃப் த ஸ்பீசிஸ். திஸ் இஸ் கால் இன்ட்ராஸ்பெசிஃபிக் காம்படிஷன் பிகாஸ் டு தி சிமிலர் நீட்ஸ் ஆர் ரெக்யர்மெண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ தே ஹாவ் த சிமிலர் அடாப்டேஷன்ஸ் டு ஃபுல்ஃபில் தேர் நீட்ஸ். அது அதுக்கேற்ற மாதிரி மாறியும் அந்த நீட்ஸுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தி பாடி ஆல்சோ சேஞ்ச் தேர் அடாப்டேஷன்ஸ் டு தேர் ஃபுல்ஃபில் தேர் நீட்ஸ். ஸோ திஸ் இஸ் கால்ட் இன்ட்ராஸ்பெசிஃபிக் காம்படிஷன். நெக்ஸ்ட் யூ வில் அனுப்பு த இன்டர்ஸ்பெசிஃபிக் காம்படிஷன். இன்டர்ஸ்பெசிஃபிக் காம்படிஷன் மீன்ஸ் த இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த டூ டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ். இட் மே பி யூ கேன் அப்சர்வ் இன் கிராஸ் லேண்ட் ஆர் மெனி ஸ்பீசிஸ் இன் கிராசஸ் ஆர் க்ரோ அஸ் வெல் அஸ் இன் த காம்படிஷன் வேன் மெயின்லி கிராசஸ் ஒரு குட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இன்டர்ஸ்பெசிஃபிக் காம்படிஷன் ஒரே மாதிரியான அதாவது இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் திஸ் இஸ் கால்ட் இன்டர்ஸ்பெசிஃபிக். இன்டர்னா டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் இன்ட்ரானா வித்இன் தி சேம் ஸ்பீசிஸ். இப்போ இன்டர்ஸ்பெசிஃபிக் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் லேண்டில் வி கேன் அப்சர்வ் கிராஸ் லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பீசிஸ் க்ரோ ஆகிருக்கும். நிறைய ஸ்பீசிஸ் ஆஃப் கிராஸஸ் க்ரோ. அதே மாதிரி இந்த காம்படிஷன் அதுக்குள்ளே ரொம்ப காம்படிஷன் இருக்கிறதுனால த சக்கிங் த நியூட்ரிஷன் அண்ட் வாட்டர் வேர் இட் அவைலபிள் எங்கெங்கே கிடைக்குதோ அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு த காம்படிஷன் ஹெவியாக இருக்கிறதுனால த லைஃப் அண்ட் டெத் காம்படிஷன் ஸ்டார்ட்ஸ். எல்லாத்தையும் சக் பண்ணி முடிச்சோம். வாட்டர் டெஃபிஷியன்சி ஆகும்போது நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சின்ற போது த மேபி காம்படிஷன் லீட்ஸ் டு டெத் காம்படிஷன் ஸ்டார்ட்ஸ் அமங் த டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் ஆஃப் கிராஸ் லேண்ட். அந்த கிராஸ் லேண்டில் கூட நிறைய இன்செக்ட்ஸு சம் பிளான்ஸுக்கெலாம் காம்படிஷன் ஹெவியாகுது. ஸோ த குவான்டிட்டி ஆஃப் நியூட்ரியன்ஸ் அண்ட் அவைலபிலிட்டி ஆஃப் வாட்டர் அண்ட் மைக்ரேஷன் ஆஃப் நியூ ஏரியாஸ். ஸோ தீஸ் ஆர் த டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ்லாம் நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். மெயின்லி ஹெர்பிவோர்ஸ் லார்வா கிராஸ் ஓப்பர் இதெல்லாம் அந்த அந்த ஃபூடர் அண்ட் ஃபோரேஜ் பிளான்ஸ் இதுக்கெலாம் காம்படிஷனை வி கேன் அப்சர்வ். ட்ரீஸ் ஸ்ட்ரப்ஸ் அண்ட் ஹெர்ப்ஸ் தே ஆல்சோ வி கேன் அப்சர்வ். குட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூட்ரிகுலேரியா. யூட்ரிகுலேரியான்றது ஹைட்ரோஃபைட் பிளான்ஸ். இட்ஸ் அ பிளேடர் போட். தே காம்படிட் வித் த டைனி ஃபிஷஸ். இந்த பிளான்ட் வந்து ஒரு டைனி ஃபிஷஸ் கூட காம்படிஷன் பண்ணுது. டைனி ஃபிஷஸ் பிகாஸ் தே போத் ஆர் ஸ்மால் கிரஸ்டேசியன்ஸ் அண்ட் இன்செக்ட்ஸ். தே போத் ஆர்
eat the Utricularia compared to the tiny fishes or small cretaceous. Rendume small fishes and the insects eat panum. The Utricularia plantum it eats small insects. So they are the competition. This is called interspecific. Two totally different species. Small fish எங்கே இருக்குது, யூட்ரிகுலரியா என்ற பிளான்ட் எங்கே இருக்குது. இந்த பிளான்ட்டுக்கும் ஃபிஷ்ஷுக்கும் காம்படிஷன். ஃபிஷ்ஷுக்கும் சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் வேணும், இந்த யூட்ரிகுலரியா பிளேடர் அதாவது பிளேடர் வேர்ட்ஸுக்கும் ஸ்மால் இன்செக்ட்ஸ் வேணும். ஸோ த காம்படிஷன் இஸ் கால்ட் இன்டர் ஸ்பெசிஃபிக் காம்படிஷன். டூ டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் அமங் த டூ டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் திஸ் கால்ட் இன்டர் ஸ்பெசிஃபிக் காம்படிஷன். நெக்ஸ்ட் அமன்சாலிசம் அப்படின்ற இந்த டைப் ஆஃப் நெகட்டிவ் இன்ட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா, த இன்ட்ராக்ஷன் பிட்வீன் தி டூ டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ், இதில் ஒன் ஸ்பீசிஸ் ஆர் இஸ் இன்ஹிபிட்டட், ஒரு ஸ்பீசிஸ் வந்து அதோட க்ரோத்தை கம்ப்ளீட்டாக இன்ஹிபிட் பண்ணுது, இன்னொரு ஸ்பீசிஸ் வந்து நெய்தர் இட் மே பி பெனிஃபிட்டட் ஆர் இட் மே பி ஹார்ம்ட். ஸோ திஸ் இஸ் இன்ட்ராக்ஷன் இஸ் கால்ட் அமன்சாலிசம். ஒன் ஸ்பீசிஸ் த க்ரோத் இஸ் கம்ப்ளீட்லி இன்ஹிபிட்டட், அனதர் ஒன் இட் மே பி பெனிஃபிட்டட் ஆர் இட் மே பி ஹார்ம்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, த செக்ரெட் சம் கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் த இன்ஹிபிஷன் அச்சீவ்டு, இன்னொரு ஆர்கனிசத்தோட க்ரோத்தை எப்படி அது இன்ஹிபிட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை செக்ரெட்ஸ் ஆஃப் சம் கெமிக்கல்ஸ், தட் கெமிக்கல்ஸ் ஆர் கால்ட் அல்லிலோபதி. இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் க்வெஸ்சன்ஸ். திஸ் இஸ் கால்ட் அல்லிலோபதி, த இன்ஹிபிஷன் ஆஃப் அனதர் ஆர்கானிசம்ஸ் பை செக்ரிஷன் ஆஃப் சம் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் கால்ட் அல்லிலோபதி. இந்த அல்லிலோபதிக்கு இந்த இதுக்கு தான் பேர் என்ன, ஒரு ஆர்கானிசம் கம்ப்ளீட்டாக இன்ஹிபிட் ஆகுது, இன்னொரு ஆர்கானிசம் வந்து ஹார்மாகவும் ஆகலாம் பெனிஃபிட்டாகவும் ஆகலாம். திஸ் இஸ் கால்ட் அமன்சாலிசம். அமன்சாலிசம் ஆல்சோ கால்ட் ஆன்டிபயாசிஸ். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பென்சிலியம் நம்ம படிச்சிருவோம், பென்சிலியம் நொட்டேட்டம் அண்ட் பென்சிலியம் கிரைசோஜினம் இந்தமாரி ஃபங்கஸ், இந்த ஃபங்கஸ்லேருந்து என்ன ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா பென்சிலின் அப்படின்ற ஆன்டிபயாட்டிக்ஸ் எடுக்கிறாங்க. இந்த பென்சிலின் ஆன்டிபயாட்டிக்ஸ் விச் இன்ஹிபிட் த க்ரோத் ஆஃப் வெரைட்டி ஆஃப் பாக்டீரியா, எஸ்பெஷலி ஸ்டஃபெலோகாக்கஸ் அப்படின்ற பாக்டீரியாவோட க்ரோத்தை இது வந்து இன்ஹிபிட் பண்ணுது. ஸோ திஸ் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் அமன்சாலிசம் பை செக்ரெஷன் ஆஃப் சம் ஆன்டிபயாட்டிக்ஸ். ஸோ திஸ் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் அமன்சாலிசம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, ட்ரைகோடெர்மா விச் இன்ஹிபிட் த க்ரோத் ஆஃப் ஃபங்கஸ் அஸ்பர்ஜில்லஸ், அஸ்பர்ஜிலஸ் ஃபங்கஸோட க்ரோத்தாக ட்ரைகோடெர்மான்ற பாக்டீரியம் விச் இன்ஹிபிட். ஸோ திஸ் இஸ் அனதர் ஒன் எக்ஸாம்பிள் ஃபார் அமன்சாலிசம். அண்ட் தென் த ரூட் ஆஃப் தென் அதேமாதிரி சேம் ரூட் ஆஃப் ஹல்ஸ் ஆஃப் பிளாக் வால்நட் அண்டு ஜங்க்லான்ஸ் நைக்ரா, ஜங்க்லான்ஸ் நைக்ரான்றது பிளாக் வால்நட். அந்த அந்த பிளான்ட்டு என்ன பண்ணுதா, விச் செக்ரீட் த அல்கலாய்ட் சப்ஸ்டன்ஸ் கால்டு ஜங்க்லோன். ஜங்க்லோன் இந்த கெமிக்கல் செக்ரீட், அந்த அல்கலாய்ட் செக்ரீட் ஆகிறதுனால விச் இன்ஹிபிட் த சீட்லிங் ஆஃப் ஆப்பிள் அண்ட் டொமேட்டோ ஆல்ஃபா ஆல்ஃபா இந்த மாதிரி பிளான்ட்லாம் க்ரோ பண்ணாமல் அதோட க்ரோத்தை அஃபெக்ட் பண்ணுது. திஸ் இஸ் கால்ட் அமன்சாலிசம் பிகாஸ் த வால்நட் ஜக்லான்ஸ் நைக்ரா விச் செக்ரீட் த அல்கலாய்ட் கால்ட் ஜக்லோன். ஜங்க்லோன் அப்படின்ற அந்த அல்கலாய்ட் செக்ரீட் அதனால இட் வில் அஃபெக்ட் த சீட்லிங்ஸ் ஆஃப் ஆப்பிள் அண்ட் டொமேட்டோ அண்ட் ஆல்ஃபா ஆல்ஃபா இதெல்லாம் அந்த அதை சுற்றி இந்த பிளான்ட்லாம் வளர விடாமல் இந்த ஜக்லோன்ற அல்கலாய்டு ப்ரொடெக்ட் பண்ணுது, இன்ஹிபிட் பண்ணுது. This is the negative interaction. So, living organisms, there are two types of interaction. One is positive interaction, another one is negative interaction. Positive interaction, example, two types, mutualism and commensalism. In negative interaction, we have four types, predation, parasitism, competition, amensalism. So, we will see all of these examples. Next, you will learn about the interspecific interaction. Interspecific interaction. Interspecific interaction means the interaction between the two different species, ரெண்டு ஸ்பீசிஸ்க்கு இடையில இன்டராக்ஷன், ஒரு அட்ராக்ஷன். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது, அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வீல் என்ன போட் த மிமிக்ரி. மிமிக்ரி அப்படின்றது என்னென்னா, இட் இஸ் த லிவிங் ஆர்கானிசம் விச் மாடிஃபை இட்ஸ் அப்பியரன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர் அண்ட் பிஹேவியர் லுக் லைக் அனதர் லிவிங் ஆர்கானிசம்ஸ். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா, விஜய் படத்தை பார்த்தோன்னா விஜய் மாதிரியே ஆக்ட் பண்ணுவான். ஸோ அவனை மாதிரியே அவன் பாடி லாங்குவேஜ் அவனோட ஸ்டைல் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி, திஸ் இஸ் கால்ட் மிமிக்ரி. ஸோ லைக் திஸ் சம் பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஆல்சோ பிஹேவ் லைக் தட். ஸோ லிவிங் ஆர்கானிசம் மாடிஃபை இட்ஸ் ஃபார்ம் ஆஃப் இட்ஸ் ஃபார்ம் அண்ட் அப்பியரன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர் அண்ட் பிஹேவியர் லுக் லைக் அனதர் லிவிங் ஆர்கானிசம். திஸ் இஸ் கால்ட் மிமிக்ரி. ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ளோரல் மிமிக்ரி இப்போ அப்சர்வ் பண்ணியிருக்காங்க சில பிளான்ட்ல. இன்வைட்டிங் த பாலினேட்டர்ஸ் சில ஃப்ளா இன்செக்ட்ஸை பாலினேஷனுக்கு இன்ஃபெக்ட் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தி ஃப்ளோரல் மிமிக்ரி, அந்த இன்செக்ட்ஸ் மாதிரியே அந்த ஃப்ளார் மாறி இருக்குது. அதேமாதிரி பட் த அனிமல் மிமிக்ரி இஸ் ஆல்சோ ஆஃபன் ப்ரொடெக்டிவ், வேறு அனிமல்ஸ் அதை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காகவும் தே ஆர் மாடிஃபைட். மிமிக்ரி ஆஸ் அ ரிசல்ட் எவல்யூஷனரி சிக்னிஃபிகன்ஸ், மிமிக்ரினால நிறைய சேஞ்சஸ், எவல்யூஷனரி சேஞ்சஸ் வருது டியூ டு தி ஷேப் அண்ட் சடன் ஹெரிட்டபிள் சேஞ்சஸ். சி த பிக்சர், திஸ் இஸ் ஒன் ஆஃப் த இன்செக்ட்ஸ். தே சேஞ்ச் தேர்
shape, body behavior and structure look like another plant. And the plant or the leaf maria in the insects and the structure. This is called mimicry. So it is the phenomenon of living organisms modify its form and appearance, structure and behavior look like another organism. This is called mimicry. The end plant observe panikaanga Phyllium frondosum. Phyllium frondosum abindra or plant la we can observe this mimicry. Mimicry innor example solanona Ophi, this is called mimicry innor example Ophiris. Ophiris indru or orchid plants. In the plants la pathina and the flower vandu look like a female insects. And the orchid plant oda flower vandu female insects mari irukadanal they attract the male insects. This is called one of the mimicry, a good example. Ophrys orchid indra or plant la observe pandranga and the plant oda flower vandu it's look like a female insects. It affects the male insects when the pollinator nadakum appindraga male insects attract pandradanaga and the plant oda flower modifier. This is called floral mimicry. This structure is called floral mimicry. Then adhe mari pathina Carassinium morasus. Carassinium morasus la pathina stick insects or walking insects. It's a protective mimicry. Adhula pathina protective mimicry. Floral mimicry indradhu onnu paathom அது வந்து ஃப்ளோரல் மாதிரி மிமிக்ரி ஆகிருக்குது. இதில் வந்து ப்ரொட்டக்டிவ் மிமிக்ரி, அது இன்செக்ட்ஸ் வந்து ஸ்டிக் மாதிரி மாறி இருக்குது, வாக்கிங் ஸ்டிக். ஸோ திஸ் இஸ் கால்டு ப்ரொட்டக்டிவ் மிமிக்ரி. அடுத்த ஒன்று மிமிக்ரிக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபைலியம் ஃப்ரண்டோசம். ஃபைலியம் ஃப்ரண்டோசம் அப்படின்ற ஒரு பிளான்ட்டில் த லீஃப் இஸ் இன்செக்ட்ஸ். த லீஃப் இன்செக்ட்ஸ் அனதர் எக்ஸாம்பிள். அதில் பார்த்தீங்கன்னா லீஃப் இன்செக்ட்ஸ் மாதிரி மாறி இருக்குது. ஃபைலம் ஃபைலியம் ஃப்ரண்டோசம் இட்ஸ் அ ப்ரொட்டக்டிவ் மிமிக்ரி. நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம் தட் இஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. மிர்மிகோ மிமிக்ரின்னா ஒரு ஆர்கனிசம்ஸ் இன்னொரு ஆர்கனிசம்ஸ் மாதிரியே ஆக்ட் பண்ணுறது. தே சேஞ்ச் தர் பிஹேவியர். இட் மே பி எவல்யூஷனரி சேஞ்சஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது மிமிக்ரி தட் இஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. மிர்மிகோஃபில்லின்றது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்கலாம் மேங்கோ ட்ரீல பார்த்திங்கன்னா நிறைய ஆண்ட்ரு நிறைய எறும்பு இந்த செவ்வரும்புன்னு சொல்லுவாங்க நிறைய க்ரோ ஆகும். அப்படியே மேலே எங்கேயும் போய்கிட்டு இருக்கும் இந்த நிறைய பிளான்ட்டில் மேங்கோவில் லிச்சியில் ஜாஸ்மினில் அக்கேஷியா இந்த பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா ஆண்ட் டேக் தியர் ஷெல்டர். அந்த மரத்தில் நிறைய எப்போதுமே ஆண்ட் இருக்கும். இப்போ இந்த ஆண்ட் என்ன பண்ணுதுன்னா இட்ஸ் அ மிர்மிகோஃபில்லி. அந்த பிளான்ட்டுக்கு ஒரு ப்ரொட்டக்டிவ் மெக்கானிசமாக இன்வால்வ் ஆகுது. இட்ஸ் அகைன்ஸ்ட் எனி டிஸ்டர்பிங் ஏஜென்ட்ஸ். அந்த மேங்கோ பிளான்ட்டில் யாரும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இட் அகைன்ஸ்ட் த ப்ரொட்டக்டிவ் ஏஜென்ட்ஸ் டிஸ்டர்பிங் ஏஜென்ட்ஸாக இந்த பிளான்ட்டில் இருக்கிறதுனால இட்ஸ் ஆல்சோ த ட்ரீ வந்து என்ன பண்ணுது இந்த ஆண்ட்டுக்கு தேவையான ஃபுட்டு ஷெல்டர் எல்லாமே கொடுக்குது. திஸ் இஸ் கால்ட் மிர்மிகோஃபில்லி. இட் ஆக்ட் அஸ் அ ப்ரொட்டக்டிவ் ஏஜென்ட் ஆர் டிஃபென்ஸ் ஏஜென்ட்ஸ். திஸ் இஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. ஆண்ட் வந்து அந்த பிளான்ட்டுக்கு ஒரு ப்ரொட்டக்டிவ் ஏஜென்ட்டாக இருக்குது. பிளான்ட் என்ன பண்ணுது இட் ப்ரொவைட் த ஷெல்டர் அண்ட் ஃபுட் டு த ஆண்ட். திஸ் இஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. குட் எக்ஸாம்பிள் அக்கேசியா அண்ட் அக்கேசியா ஆண்ட். அக்கேசியா பிளான்ட்லேயும் அதில் கூடிய ஆண்ட்டும் ஒரு இன்டர் ரிலேஷன்ஷிப். திஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா கோ எவல்யூஷன். திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த இன்டர் ஸ்பெசிஃபிக் இன்ட்ராக்ஷன். இன்டர் ஸ்பெசிஃபிக் இன்ட்ராக்ஷனில் த்ரீ டிப்ஸ் இருக்குது. ஒன்று மிமிக்ரி அண்டு மிர்மிகோஃபில்லி அண்டு கோ எவல்யூஷன். மிமிக்ரினா ஒரு ஆர்கனிசம் மாதிரி இன்னொரு ஆர்கனிசம் ஆக்ட் பண்ணுறது பிஹேவ் பண்ணுறது. இட் சேஞ்ச் தேர் ஸ்ட்ரக்சர் ஜெனடிக்கலி சேஞ்ச் தேர் ஸ்ட்ரக்சர். மிர்மிகோஃபில்லினா ஒன் ஆர்கனிசம்ஸ் டிஃபென்ஸ் மெக்கானிசமாக அந்த ஆர்கனிசத்துக்கு ப்ரொடெக்டிவாக இருக்குது. திஸ் இஸ் கால்டு மிர்மிகோஃபில்லி. கோ எவல்யூஷன்றது என்னென்னா த இன்ட்ராக்ஷன் பிட்வீன் த ஆர்கனிசம்ஸ் ஃபார் ஜென்ரேஷன் வெரி லாங் ஜென்ரேஷன் இட் இன்வால்வ்ஸ் த ரெசிப்ரோக்கல் ஜென்ஸ் ரெசிப்ரோக்கல் சேஞ்சஸ் இன் ஜீன்ஸ். அதோட ஜீன்ஸ்லக்கே சேஞ்சஸ் நடந்து அதோட பாடி ஸ்ட்ரக்சர் அதோட மார்ஃபாலஜிக்கல் ஸ்ட்ரக்சரே சேஞ்ச் ஆயிடுது. போத் ஆர்கனிசம்ஸ் ஒரு ஆர்கனிசம் இன்னொரு ஆர்கனிசம் இன்டர்லேஷனாக இருக்குது. இந்த ரெண்டு ஆர்கனிசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர்லேஷன்ஸ்னால ரெண்டு ஆர்கனிசமும் ரெசிப்ரோக்கல் சேஞ்சஸ் ஜெனட்டிக்கலி சேஞ்ச் ஃபார் லாங் ஜென்ரேஷன் ஒன்றா இருக்குது. ரொம்ப ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன் தே யூனிட் டுகெதர் தட்ஸ் வை தே மார்ஃபாலஜிக்கல் ஸ்ட்ரக்சர் வில் சேஞ்ச். அதுக்கு எக்ஸாம்பிள் திஸ் இஸ் கால்டு கோ எவல்யூஷன். திஸ் அதுக்கு தான் பேர் என்ன கோ எவல்யூஷன். மேபி இந்த மார்ஃபாலஜிக்கல் சேஞ்சஸ் ஜென்டிக்கல் சேஞ்சஸ் எப்படி நடக்குதுன்னா இட் மேபி கோ அடாப்டேஷன்ஸ் ஆர் மியூச்சுவல் சேஞ்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் கொரல்லா லென்த் ஹெபனேரியா அண்ட் மாத். ஹெபனேரியா பிளான்ட்டுக்கும் மாத்துக்கும் ஒரு இன்டர்லேஷன்ஷிப் இருக்குது. இந்த ஹெபனேரியா பிளான்ட்டோட கொரலா வந்து நல்ல லென்த்தாக இருக்கும். அதனால் அந்த பட்டர்ஃப்ளைஸோட மாத்து அந்த லென்த் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் அண்ட் மாத்தோட ப்ரோபிக்ஸும் ப்ரோபிக்ஸ் அதுவும் என்ன ஆகுதுன்னா லென்த் ஆயிருது. அதே மாதிரி பேர்ட்ஸோட பீக் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரோட ஷேப் அண்ட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட பீக் வந்து சேஞ்ச் ஆகும். பேர்ட்ஸ் பீக் ஷேப் இட் மே பி சேஞ்ச் அக்கார்டிங் டு தேர் ஃப்ளார்ஸ் அண்ட் ஷேப். திஸ் இஸ் கால்டு கோ எவல்யூஷன். சம் மோர் எக்ஸாம்பிள் அப்சர்வ் பண்ணோன்னா ஹார்ன்பில்ஸ்
பீக் வந்து நல்லா லென்த்தாக இருக்கும். ஏன்னா இது சிட்டிங் அந்த லாங் டியூப் கொரல்லா பிளான்ட், அது பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மோஸ்ட்லி இன் அப்போசைனேசியே ஃபேமிலியில் இந்த மாதிரி கோ எவல்யூஷன் சேஞ்சஸாக வி கேன் அப்சர்வ். த சைஸ் ஆஃப் த இன்செக்ட்ஸ் ஆல்சோ வெரி லெக் சைஸு, அதோட பீக் சைஸு இதுக்கேற்ற மாதிரி அதோட சேஞ்சஸ் வி கேன் அப்சர்வ். திஸ் இஸ் கால்ட் கோ எவல்யூஷன். ஸோ இன்டர்ஸ்பெசிஃபிக் இன்ட்ராக்ஷனில் த்ரீ டைப்ஸ், மிமிக்ரி, மிர்மிகோஃபில்லி அண்ட் கோ எவல்யூஷன். ஸ்டூடெண்ட்ஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்கள், டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இதில் நான் சில ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அந்த ஹோம்ஒர்க்கை படித்து எழுதி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக் இது, நிறைய அப்சர்வ் பண்ணலாம். நம்ம ரியல் லைஃப்லேயும் இது மாதிரி வெளியில் போய் ஒவ்வொரு பிளான்ட்ஸுக்கும் இன்செக்ட்ஸுக்கும் என்ன இன்டர் ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஹெர்பிவோர்ஸுக்கும் அனிமல்ஸுக்கும் ஹெர்ப்ஸுக்கும் என்ன இன்ட்ராக்ஷன் இருக்குது, இது மாதிரி நிறைய வி கேன்